हलो मेरे ब्रदर्स अंड सिस्टर्स इनकी नम्बर वीडियो पाक पाती मुख्य अंजु विषय पी पाक अंजु विषय अब पाती नम्बर तल एम एस धोनी इंडियन क्रिकेट टीम रिटयर्मेंट अच्छी एलोटा पतियों चिन्ह तले अब रईना आमा रईना और रिटयर्मेंट इवे तौर अरीचर पता पाकपो अदर पाक पाती इंडियन क्रिकेट टीम कैप्टन विराट कोहली इंटरनेशनल क्रिकेट पन्टा वर्ष काल विशेषे अंदर पाकपो अब पाती वर्ल्ड फोटोग्राफी डे पी पाक वर्ल्ड फोटोग्राफी डे पी पाटे अदक पाकपो अब पाती चिन्ह विशेष आमा वीडियो मुझक विशेषापो अभी ना उन्हें मुनाडे चलिक्रेन अदक इन पी या पी पाकपो अब पाती कमला हैरिस आमा कमला हैरिस इनकी इंडिया पेसिटी मुख्य इंडिया वर्ल्डे पेसिटी मुख्य पी पाको अदकटर ने ट्रेंडा और हेस्टेग अंदेग पे कड़सिया पाकपो अंड पाक ना यारे डेविड कुटी जस्ट कम टू दि होम इन पाकपो अब पाती एम एस धोनी तले आवेंगे और ना कैप्टन इंस्पिरेशन अंदर और मटाम बायोग्राफी पाती इंस्पेर आगे आल इलेना नानूते अभी ना परमें ऐना और मनुष्य इवो कष्ट मुन्े मेल वन अभी विषय इंडिपेंडेंस डे सोषा इंडिपेंडेंस डे कोटो नम तला एम एस धोनी मटोर रिटयर्मेंट अच्छा इतने अब प्रच्न पेटर यार फोर्स पड़ी पड़ा इले सुयम अब इनको ना नम पापो अदा इन विषय सुनवा इंडियन क्रिकेट टीम विन इंडियन बीसीसीआई अब अब रोम वर्तक विषय ट्विटर तेवीचर अंद तला एम एस धोनी वो ईपीएल मैच विराड़ा अभी डेमेमें चेन्न सूपर किंग्सा चेन्न सूपर किंग्सो सीनियर एक्सिक्यूटिव आफीसर काशी विश्वनाथन अब निकेन सूपर किंग्स धोनी विलगमाटार अब नंबर अब निक्रो अब वो न्यूस चेन्न सूपर किंग्स मैच धोनी विवाड़ अब एद्रपाकल अंड इवे तौर आगस्ट पदनेटाद नम चिन्न तले अब सुरेश रैना रिटयर्मेंट अच्छी इंडियन क्रिकेट टीम इधर इलप अब ऐसा रेमे ना प्लेयर्स इवें रेमूर इंडिया के नरे वाई अभी कुछ सुरेश रैना वो इंडियन क्रिकेट टीम रिटयर्मेंट अच्छा नम राहुल द्राविडा और लेफ्ट हैंड बैट्समैन इंडियन टीम रोम कष्ट अब विरपते वो बीसीसीआई ट्विटर पोस्ट पड़ा अंदर पाकपो अब पाती विराट कोहली आमा इंडिया टीमो कैप्टन और ना आक्रोशन प्लेयर और ना बैट्समें अब इवरे पीटे ऐसा इवर वलर्च अंदर इवर रेट आगस्ट एटा वो फर्स्ट फर्स्ट इंटरनेशनल मैच विड़ा विड़ फर्स्ट मैच इंडिया तोत्च इवर पेसा रन अटिकल अदर कवल पड़े अदक तपी अब मतलब अंजु मैच आड़ा अंजु मैच वरें मैच वो हाफ सेंचुरी अटिकार हाफ सेंचुरी अड़क इंडियन टीम वो इवे और वर्षम उ इंडियन टीम वो वर्ष वे क अंत और वर्ष के लिए इवर पड़ वे अभी नमक आना भयंकर हार्ड वर्क वे वह वे वह मतलब इंडियन टीम इवर इवर इंडियन टीम एमें इंडियन टीमे अभी वलर्ची इवर अत पड़ एल विषयमें वरला अब इंडिया मोद मोद टेस्ट मैच वर्ल्डे फर्स्ट लेवल को इवरता सर ऐसा इवर वे गुड कैप्टनसी अब ऐसा इवर कैप्टन पर ना वे अंड क्रिकेट याराव इवर् सवाल अब पाती अगर बेटर बदल सर मोदी प्लेयर इवरदा अब अदक रहा वर्ल्ड कप पदों चैंपियन ट्रॉफी विन पड़े अब नया विषय अटिकटे इवे पन्टा वर्ष तक क्रास् पड़े बीसीसीआई इवर के वाले और ट्वीट पड़ा समय ईपीएल विड़ा आरसीबी टीम इवर के विशेष ट्विटर नम्म होम अट मिस्टर बॉय सार्बा नम्मलुम इवरुक्कु ओरु वाळ्त्तै सोल्लिरुवोम अंड देन नम्म नालावदु एन्न विषयत्तै पार्क्क पोरोम अप्पडिनु पार्त्तीन्गन्ना आगस्ट 19 वंदु वर्ल्ड फोटोग्राफी डे वर्ल्ड फोटोग्राफी डे अप्पडिना एन्नन्नु पार्त्तीन्गन्ना वर्ल्ड फोटो एडुक्कुरवंगलुक्कान तनिया ओरु डे अदावदु नम्म फादर्स डे मदर्स डे பிரதர்ஸ் டே சிஸ்டர்ஸ் டே அப்படினு கொண்டாடுற மாதிரி போட்டோகிராஃபர்ஸ்க்கு தனியா ஒரு டே கொண்டாடுறாங்க அதுதான் ஆகஸ்ட் 19 போட்டோகிராஃபி டே அண்ட் தென் எல்லா போட்டோகிராஃபர் வீடியோ எடிட்டர்ஸ் அண்ட் வீடியோகிராஃபர்ஸ் எல்லாத்துக்கும் होम अट मिस्टर ब्रोय सार्बा वातुक्रा सीमा निकास्कार अवार्ड अब तरह मारे फोटोग्राफी और अवार्ड तरह अंत अवार्ड पे
புலிச்சர் அவார்ட். ஆமாங்க, புலிச்சர் அவார்ட். அந்த அவார்ட் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் தெரியலனா தெரிஞ்சுக்கோங்க, 108 வருஷமா இந்த அவார்ட் வந்துட்டு இருக்காங்க. 2018-19 இந்த அவார்ட் வாங்கியிருக்காங்க. 2020 அவார்ட் யாருக்கு நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க இந்தியாவிலிருந்து. அவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜம்மு காஷ்மீர் ஸ்ரீநகர் அப்படின்ற இடத்துல இருக்கிற தர் யாசின், முக்தர் கான், ஜம்முவை சேர்ந்த சன்னி ஆனந்த் அப்படிங்கிற 3 பேர் இருக்காங்க இந்த 2020 புலிச்சர் அவார்டு அப்படின்ற அவார்டுக்கு நாமினேட் இருக்காங்க இந்தியாவிலிருந்து. இது ஒரு பெருமையான விஷயம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். அண்ட் தென் இன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர், அவர் அண்ணா கூட அண்ணா ஃப்ரெண்டு எப்படியான சொல்லிக்கலாம், பிகாஸ் ஈஸ் மை வெல்யூ ஷேர் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அந்த அண்ணா வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாரு. அது என்ன ஸ்டோரினு சைட்டாக நான் போடுற பாருங்க. செம காமெடியான ஸ்டோரி தான், ஆனால் கொஞ்ச நாள் என்னை யோசிக்க வச்சது. இப்படி நிறைய பேர் இருக்காங்க, ஏன்னா நிறைய பேர் திறமைகளை காட்டி பண்ணிகிட்டு இருக்கும்போதும் சில பேர் அறியாமையினால அதை விட்டுறாங்க, சில பேர் தெரிஞ்சு தெரியாதனால அதை விட்டுறாங்க. நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண வேணாங்க, இதே ஏதோ ஒன்று கொடுத்து ஹெல்ப் பண்ண கூட வேணாங்க. அவங்கள மோட்டிவேட் பண்ணுற மாதிரி 4 வார்த்தை பேசினா போதும் இல்லையா. யாருமே விஷ் பண்ணாமல் நம்ம இது மாதிரி போட்டிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். நான் விஷ் பண்ணேன் அவருக்கு. ஸோ அவர் சந்தோஷமாக சொன்னார், தேங்க்யூ தம்பி, நீ தான் விஷ் பண்ணியிருக்கே அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ அந்த அண்ணாக்காகவும் மிஸ்டர் ப்ரோயி அப்படின்னு ஹோம் அட் மிஸ்டர் ப்ரோயி சார்பா விஷயம் சொல்லிக்கிறோம். அந்த அண்ணா மட்டும் இல்லைங்க, அந்த அண்ணா மாதிரி இருக்கிற நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ்க்கும் எங்களோட விஷயத்தை சொல்லிக்கிறோம். நீங்களும் ஒரு நாள் இது மாதிரி ஃபோட்டோகிராஃபி வீடியோகிராஃபியெல்லாம் எடுத்து இன்டர்நெட்டில் அப்லோட் பண்ணும்போது அது வைரலாகி நீங்கள் இந்த மாதிரி அவார்டெலாம் வாங்குறதுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த அடுத்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த வேர்ல்டையே அவங்களோட பக்கம் திருப்பிக்கிற ஒரு லேடி. ஆமாங்க, இந்தியன் லேடி. அவங்கள பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். என்ன பார்த்தோம், இந்தியன் லேடி யார் அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமலா ஹாரிஸ். ஆமாங்க, கமலா ஹாரிஸ் அவங்கள பற்றி தான் நீங்கள் வேர்ல்டு முழுக்க பேச்சு. என்ன பார்த்தோம் பேச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கமலா ஹாரிஸ் அப்படிங்கிறவங்க இந்திய ஆரிஜினாவை கொண்ட ஒரு அமெரிக்க பெண்மணி. அமெரிக்க பெண்மணினா அவங்க வந்து இந்தியன் ஆர்ஜின் தாங்க, இந்தியன் கல்ச்சருக்கு இருந்தவங்க தான். அவங்க அம்மா வந்து இந்தியன் தான், அவங்களும் இந்தியன் தான். கமலா ஹாரிஸ் அப்படின்றது இந்தியாவை ஆர்ஜினாக கொண்டு வந்தாங்க. அவங்கள பற்றி முழுசாக உள்ளே பார்ப்போவாங்க. இப்போ ஏன் நம்ம இந்த கமலா ஹாரிஸ் பற்றி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, அமெரிக்காவில் வந்து பிரசிடென்ட் எலெக்ஷன் நடக்குது. அதாவது நம்ம தலைவர் ட்ரம்ப்புக்கு ஒரு நல்ல ஆப்பு அப்படின்னு சொல்லணும், ஏன்னா அவர் அந்தளவுக்கு வேலை பார்த்துருக்காரு. இப்போ அடுத்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம நிறைய கட்சி இருக்க மாதிரி அங்கே ரெண்டு பெரிய கட்சி இருக்குங்க. ஒன்று என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ரிபப்ளிக், அண்ட் இன்னொன்று என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா டெமோக்ரஸி. இப்போ நம்ம ட்ரம்ப் எந்த கேட்டகரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ரிபப்ளிக் கேட்டகரிங்க. ஆமாங்க, இப்போ அவர் தான் வந்து ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காரு ரிபப்ளிக் கேட்டகரியில். இப்போ அடுத்து இவருக்கு ஆப்போசிட்டாக யார் நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோ பிடன். ஆமாங்க, ஜோ பிடன் தான் அவர் வந்து டெமோக்ரஸி அப்படிங்கிற கேட்டகரி சேர்ந்தவர். இப்போ இதில் எங்கன்னா கமலா ஹாரிஸ் வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் எலெக்ஷன் நடக்கும்போது ஒரு சின்ன ரூல் இருக்குங்க. அது என்ன ரூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊரோட பிரசிடென்ட் எலெக்ஷன் நடக்கும்போது அதே கட்சியை சேர்ந்த ஒருத்தங்களை வந்து நிற்க வச்சு வைஸ் பிரசிடென்ட்டாகவும் எடுப்பாங்க. இப்போ அதில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டெமோக்ரஸி அப்படின்னு வரும்போது யாரை எடுக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும் தான், சரி ஒருத்தர் வந்து நல்ல இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கணும், நல்லா அரசியலும் தெரிஞ்சுக்கணும், அது அதே சமயம் சட்டமும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒருத்தங்க தேடுறாங்க. அப்படி தேடும் போது தான் கமலா ஹாரிஸ் கிடைக்கிறாங்க. இப்போ கமலா ஹாரிஸ் யார் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அவங்க இந்தியாவை ஆரிஜினாக கொண்ட அமெரிக்க பெண்மணி. எப்படி தான் தம்பி இந்தியாவை ஆரிஜின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட அம்மா வந்து சென்னையை சேர்ந்தவங்க. கமலா ஹாரிஸ் அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா ஷியாமலா கோபாலன் ஹாரிஸ் அதாங்க அவங்க பேர். அவங்க வந்து சென்னையில் படிச்சுட்டு அமெரிக்காவுக்கு வேலை தேடி போகிறாங்க. வேலை தேடி போகிற இடத்துல ஹாரிஸ் அப்படிங்கிற லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணி யூஎஸ் சிட்டிசனாக இவங்க பிறகுறாங்க, கமலா ஹாரிஸ் பிறகுறாங்க. கமலா ஹாரிஸ் யூஎஸ் சிட்டிசன்ஷிப் இருந்தாலுமே அவங்க இந்தியாவுக்கு அடிக்கடி நான் வந்துட்டு போவேன் வெக்கேஷனுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நீங்கள் இந்தியாவுக்கு வந்துட்டு போகிறது லாயராக இருக்கிறது இதெல்லாம் ஓகே தம்பி, எப்படி இவங்க செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து ஒரு லாயராக மட்டும் இல்லாமல் ஒரு அட்வைஸராக இருந்திருக்காங்க. அது போக இவங்களோட கருத்துக்களை சமுதாயத்தில் நல்ல விதமாக விதைச்சிருக்காங்க அப்படிங்கிற காரணத்தினால இவங்க வந்து இந்த எலெக்ஷனில் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இவங்க யார் கூட நிற்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோ பிடன் அப்படிங்கிற கூட தான் இவங்க வந்து வைஸ் பிரசிடென்ட்டாக நிற்க போகிறாங்க. இந்த ஜோ பிடன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து முன்னாள் அமெரிக்க பிரசிடென்ட் ஒபாமா இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு கீழே வைஸ் பிரசிடென்ட்டாக வேலை செஞ்சவர். அவருக்கீழே வைஸ் பிரசிடென்ட்டாக வேலை செஞ்சுட்டு இப்போ வந்து இவர் பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு நிற்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். அண்ட் தென் ஃபைனலி கமலா ஹாரிஸ் செலக்ட் பண்ணுறதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மினிஸ்டர்ஸோட சப்போர்ட் அவங்களுக்கு ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறதுனால தான் ஜோ பிடன் வந்து அவரை எலெக்ஷனில் நிற்க வைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமும் தெரிய வந்திருக்கு. இப்போது இந்த எலெக்ஷனில் கமலா ஹாரிஸ் ஜெயிக்கிறாங்களா இல்லை இல்லையா அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். அவங்க ஜெயிக்கிறாங்களா இல்லையோ, இந்தியாவை சேர்ந்த ஒருத்தங்க வந்து அந்த நிலைமைக்கு போகிறாங்க அப்படிங்கிறது சுந்தர் பிச்சை கருத்து. இதுதாங்க நம்ம கேட்குற ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அண்ட் தென் ஃபைனலி ஹோம் அட் மிஸ்டர் போயி சார்பாக அவங்களுக்கு ஒரு விசேஷம் நம்ம சேனல் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கும் ஒரு பெருமை, இந்தியா சார்பாக நிற்கிறாங்க அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ஒரு பெருமை. அண்ட் கடைசியாக நம்ம என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ட்ரெண்டியான அந்த ஹேஷ்டேக், அந்த ஹேஷ்டேக் என்னென்னு நான் கீழே போடுறேன் பாருங்கள். இது தாங்க அந்த ஹேஷ்டேக். என்னடா தம்பி இந்த ஹேஷ்டேக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்விட்டரில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், ஏன்னா இந்த ஹேஷ்டேக் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. இது என்ன ஹேஷ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
சிபிஐ டேக்ஸ் ஓவர். என்னடா தம்பி சிபிஐ டேக்ஸ் ஓவர் அப்படின்னு போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, சிபிஐ டேக்ஸ் ஓவர் அப்படிங்கிறது வேறு யாரும் இல்லைங்க, நம்ம சுஷாந்த் சிங் ராஜ்பூட் இருக்கார் இல்லைங்களா, அவர் இறந்ததை ஒரு தற்கொலையா கொலையா இல்லை என்ன ஏதுன்னு தெரியாமல் நிறைய பேர் முடிச்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் ஒரு ஆக்டர் அவருக்கே அந்த நிலமை, அப்போ சாதாரண மனுஷங்களாம் என்ன ஆவாங்க அப்படின்னு நிறைய பேர் சோசியல் மீடியாவில் யோசிச்சு நிறைய பேர் வீடியோவும் போட்டிருக்காங்க. சுஷாந்த் சிங் ராஜ்பூட் அவருக்கு வந்து நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து ட்விட்டரில் ஹேஷ்டாக் இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி பண்ணதில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுப்ரீம் கோர்ட் இருக்கு இல்லைங்களா, சுப்ரீம் கோர்ட் வந்து சிபிஐக்கு அந்த கேஸை மாற்றிருக்காங்க. ஸோ நிறைய குளறுபடி இருக்கிறனால இந்த கேஸில் நிறைய பெரிய தலைங்களாக அடிபடும் அப்படின்னு நினச்சி இந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாற்றிருக்காங்க. ஸோ சிபிஐ இந்த கேஸை கரெக்டாக இன்வெஸ்டிகேட் பண்ணி கரெக்டான முடிவு சொல்லுவாங்க அப்படின்லாம் நம்பிட்டு இருக்காங்க. ஸோ அண்ட் தென் ட்விட்டரில் இதையும் நிறைய பேர் ஷேர் பண்ணி இதுக்காக ஒரு வீடியோ பண்ணியிருக்காங்க. யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது. சுஷாந்த் சிங் ராஜ்பூட் அப்படின்னு போட்டிங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்துருங்க. இந்த டைமில் சுஷாந்த் சிங் ராஜ்பூட் அப்படின்னு சொல்லி ஃபேமஸ் ஆனவே பல பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த ஒரு டைமில் சிபிஐ டேக்ஸ் ஓவர் அப்படிங்கிறது இருந்தாங்க. சுஷாந்த் சிங் ராஜ்பூட் அப்படிங்கிறவரோட கேஸை வந்து சிபிஐக்கு மாற்றிட்டாங்க. இது நம்ம ஆக்டர் கங்கனா ரனோட், அக்ஷய் குமார், அப்புறம் கீர்த்தி சனும், ஷில்பா ஷெட்டி அப்படின்னு நிறைய ஆக்டர்ஸ் ஹிந்தி ஆக்டர்ஸ் எல்லாருமே இந்த ஹேஷ்டேக்கை ஃபாலோ பண்ணிவிட்டு டேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஹேஷ்டேக்லேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுஷாந்த் சிங் ராஜ்பூட்டோடது தற்கொலை இல்லை கொலை தான் அப்படின்னு நிரூபிக்கிற அளவுக்கு இந்த கேஸில் பயங்கரமாக ட்விஸ்ட் போயிட்டுருங்க. இதை பற்றி நம்ம நண்பர் ஒருத்தர் புதுசாக வீடியோ போட்டிருக்காரு இன்றைக்கி. அண்ட் தென் சுஷாந்த் சிங் ராஜ்பூட் பற்றி உங்களுக்கு தெரியணும், அவரோட ஃபுல் டீட்டெயில் என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட வீடியோ லிங்க்கை நான் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன், அதை தொட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அவர் இன்றைக்கி அவரை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ போட்டிருக்காரு. அது நம்ம இந்த சேனல் ஆரம்பித்து 5 நாள் தான் ஆச்சு. இந்த சேனலை பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா, தம்பி நீ வீடியோலாம் நல்லா பண்ணுறப்பா, நல்லா பேசுகிற, உனக்கு எதாவது ஹெல்ப் வேணும்னா கேளு, நான் பண்ணுறேன், சின்ன சின்ன ஹெல்ப் எதாவது வேணும்னா கேளு, இந்த மைக்கு ட்ரைபாடு இது மாதிரி தான் வேணும் கேளு, நான் வேணால் வாங்கித்தரேன் அப்படின்னு சொன்னார். அப்படின்னு சொன்னால் அந்த அண்ணாவோட நல்ல மனசுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஹோம் அட் மிஸ்டர் ப்ரோயி சார்பா நம்மளோட வாழ்த்துக்களையும் அந்த அண்ணாக்கு தெரிவிச்சுக்கிறோம். அந்த ஃபைல் ஐ ஸ்டீ யூ அகைன் இன் தி நெக்ஸ்ட் எபிசோட்.